ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் பிரச்சனை அது இல்லைங்க, அவங்க வாழப்போகிற வாழ்க்கையில் தான். அதில் தான் ஒரு சின்ன சங்கோஜமான விஷயம் இருக்குது. அதை நேரம் வரும்போது சொல்கிறோமே. எனக்கு இப்போ எதுவுமே வேணாம் சொன்னா உங்களுக்கு புரியாதா? ஏன் வேண்டாம்? அப்ப இப்பதான்டா கல்யாணம் பண்ணிக்க போற நீ? ஆமா சும்மா தெரியல. தெரியலையா? எவ்வளவு நாள்டா பொறுத்துக்கிறது? இங்க பாரு, இதுதான் பொண்ணு. எல்லாம் பேசியாச்சு, நீ ஒத்துண்டு தான் ஆகணும். இத்தனை நாள் என் ஃபோட்டோ பாப்பா, பையனை பிடிச்சிருக்குல்ல, எல்லாம் பேசியாச்சு. உட்காருங்க. மீனாட்சி, மீனாட்சி, அசதியாக இருப்ப, படுத்துக்கோ. ம். ஏன் சுவாமி, 2 நாள் தான் ஆச்சு, நீங்கள் பாட்டு கிளம்பி போனால் எப்படி? இல்லைங்க, மாமனார் உடம்பு முடியாமல் இருக்கார். அதான் ஒரு 2 நாள் போய் தங்கலான்னு. பையன் மாட்டு பொண்ணு வந்த உடனே சென்னை கிளம்பி போகலான்னு இருக்கோம். அப்புறம் உங்கள் சௌகரியம். என்கிட்ட கோவப்படுற மாதிரி அவகிட்ட கோவப்படாத. ம். நாங்க கிளம்புறோம். பரவாயில்லம்மா, எங்க அம்மா ஆத்துக்கு போறேன், நீ சீக்கிரம் வந்துடு, நம்ம ஆத்துக்கு போலாம். சரியா? வாங்க போலாம். நான் போய் விட்டு வந்துடுறேன். சரிங்க. சாப்பிடலையாம்மா? அப்புறம் சாப்பிட்றேன்ப்பா. விட்டுட்டு வந்துட்டீங்களா? ம், விட்டுட்டு வந்துட்டேன். ம், சரி. நான் கொஞ்சம் வெளியே போகிறேன். ம், போயிட்டு வாங்க.
நீயும் வந்தால் நல்லாயிருக்கும். எங்க? பக்கத்தில் தான், வந்தால் நல்லாயிருக்கும். படிப்ப பாதியில் நிறுத்திட்டியா? உட்காரு. பேசவே மாட்டியா? இல்லை, அப்படிலாம் இல்லையே. பேசுவேனே. என்னை பற்றி நீ என்ன நினைக்கிற? ரொம்ப கோவக்காரன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி நினைக்கிற? இல்லை, நிறைய பேர் அப்படித்தான் பேசிண்டா. அது மட்டும் இல்லை, நீங்கள் பெரியவா எது சொன்னாலும் எடுத்தறிஞ்சு பேசுவேலாம். எல்லாம் உங்கள் இஷ்டப்படி தான் செய்வேலாம். அப்புறம் சரி, போதும் போதும். கண்ணை கொஞ்சம் மூடு. எதுக்கு? நீ கண்ணை மூடு, சொல்கிறேன். குறுக்கிடுறதுக்கு மன்னிச்சுக்கோங்க. இவங்க கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேச போகிறாங்க. அதுக்குள்ளே அந்த சங்கோஜமான விஷயத்த சொல்லிடுறோமே. உங்களுக்கு நீச்சல் தெரியுமா? கோவத்தில் கூட நீ ரொம்ப அழகாக இருக்க. நான் நீச்சல் அடிக்க போகிறேன், நீ வா. நானா? அதான் நீந்த தெரியும்னு சொன்னேன்ல. நான்லாம் வரலப்பா. நீங்களும் போகக்கூடாது. இது மோசமான ஆரம். ஹரித்வாரில் நான் அடிக்காத நீச்சலா? நான் குளிக்க போகிறேன். போக வேண்டாமே, தனியாக நான் என்ன செய்வேன்? உடனே வந்துடுறேன். போதுமே, வாங்க வீட்டுக்கு போலாம். இன்னும் ஒரே வாட்டி போயிட்டு வந்துடுறேன்.
நல்லா மூடிட்டியா? ம். இப்போ கை காட்டு. ஐயோ பெருசாக இருக்கே. சரி பரவாயில்ல, வீட்டுக்கு போய் நூல் சுற்றி போட்டுக்கோ. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு? பிடிச்சிருக்கு. கல்யாணமே முடிஞ்சிடுத்து, இப்போ வந்து கேட்குறீங்க? ஏன் கல்யாணம் ஆனா என்ன? இல்லை, பிடிக்கலன்னு சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பே? தெரியலையே. அதான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேல்ல, அப்புறம் என்ன? இல்லை, சும்மா தான் கேட்டேன். நாம் நிறையா புரிஞ்சுக்கணும். இன்னும் 2 வாரம் தான். அதுக்கப்புறம் பாஷை தெரியாத ஒரு ஊரில் போய் இருக்க போகிறோம். அநேகமாக நீ ஹிந்தி கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். என்ன ஹிந்தி வேணாமா? அப்படின்னா கடைசி வரைக்கும் நீ என்கிட்ட மட்டும்தான் பேசிகிட்டு இருக்க முடியும். பரவாயில்லையா? பரவாயில்ல. 50 வருஷமோ 60 வருஷமோ என்கிட்ட மட்டும் பேசி காலத்தை ஓட்ட முடியுமா? முடியும்னு நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் என்கிட்ட தைரியமாக கேளு. நான் கோவம்லாம் பட மாட்டேன். மற்றவங்க பேச்செல்லாம் கேட்காத. நீ சொல்லு, நான் ஏதாவது மாற்றிக்கணுமா? இல்லை, நான் என்னை வாங்க போங்கன்னு கூப்பிடுற, அது பிடிக்கல. வேற எப்படி பேசுறது? ஆத்மான்னு பேர் சொல்லி கூப்பிடு. அவ்வளோதானா? இன்னும் வேற ஏதாச்சும் இருக்கா? இருக்கு. நீ படிக்கணும். வேண்டாம், படிக்கலாம் முடியாது. ஏன்? தாலிலாம் கட்டிட்டு எப்படி போய் படிக்கிறதுன்னு யோசிக்கிறியா? வேணும்னா கட்டிட்டு போ. முடியாது முடியாது, அதெல்லாம் கட்ட மாட்டேன். ஏன்? ஏதாவது ஆயிடுமா? ஆமாம். அப்புறம் உன் இஷ்டம். சரி, இவ்வளோ பேசிட்டே இல்லையே, அப்புறம் ஏன் நேற்று நைட்டு எதுவுமே பண்ணலை? என்ன பண்ணல? அதான் அது அதான்னா எது? நான் பால் சொம்பு எடுக்கும்போதே நீ அந்த பக்கம் சாஞ்சிட்ட. அப்புறம் எப்படி?
நான் உன்னை கேட்டா கோச்சிக்க மாட்டேல்லே. இப்போ தானே சொன்னேன், எதுவாக இருந்தாலும் கேளு. இல்ல நீங்க சாமிலாம் கும்பிடவே மாட்டேலா? அம்மா சொன்னாங்களா? பூனல் கூட போட மாட்டேலா? அதான் கல்யாணத்துல கூட சட்டையோட நின்னீங்களா? உங்க அம்மா உங்ககிட்ட பேசி போட வைக்க சொன்னா? நான் என்ன குழந்தையா நீ சொன்னோன்னே எடுத்து மாட்டிக்க? ஏன் போட்டா என்ன தப்பு? போட்டுதான் ஆகணும். அதிகமாக பேசுகிற. இதோ வரேன் இரு. கண்டிப்பாக பொண்ணுமா? ஆமா, ஏன்? அப்பதான் சாமி நம்மள நல்லா பார்த்துக்கும். என்ன நானே பார்த்துக்கிறேன். விதண்டாவாதமா பேசாதே. ஹேய், பின்ன என்ன? இதெல்லாம் போட்டால் தான் பார்த்துக்கும்னா அப்புறம் என்ன சாமி? வேணவே வேணாம். கண்டிப்பா வேணும். கடைசி வரைக்கும் நான் கும்பிடுவேன், நீங்களும். மாட்டேன். இங்கே பாரு, இந்த சண்டை நமக்குள்ள கடைசி வரைக்கும் போகும். இன்னைக்கே கோச்சிக்கிட்டா எப்படி? என்ன பாரு, இப்ப நீ பாக்குறியா இல்ல முத்தம் கொடுக்கவா? இன்னும் அங்கேயே பார்த்துட்டு இருந்த. நீச்சல் அடிக்க போறியா? நீச்சல் தெரியுமா? தெரியும். உங்களுக்கு நீச்சல் தெரியுமா?